பயப்படாங்க. நான் எங்கள் பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். இந்த ஃபோன் மட்டும் வச்சுருக்கீங்களா? அவனை மாட்டாடா என் பம்பரை கட்ட மண்டையா. உங்களை பார்த்தா சேஃப்டியான பொண்ணு மாதிரி தெரியுது, நம்பிக்கையான ஆள் மாதிரி தெரியுது. அதனால தான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன். தயவுசெய்து யார்ட்டி கொடுத்துடாதீங்க. இங்கே இருங்க, நான் போயிட்டு 5 நிமிஷத்தில் வந்துடுவேன். சரிங்களா? இங்கே உட்காந்துருங்க. 5 நிமிஷத்தில் வந்துடுவேன். யார் கண்ணியும் பற்றக்கூடாதுங்க. பத்திரமா வச்சுக்கோங்கண்ணே. சரிங்களா? சப்பா டேய் யாரா அவன்? கர்ம கர்மா. ஷாய் ஸ்ரீனிவாசா கோவி. எங்கேயா போன? உங்களுக்கு கொடுத்ததுக்கு பத்திரமா போனை பார்த்துருக்கீங்க. கை நன்றிங்க. இது என்ன சவுண்டுங்க? என்ன ஒரு வண்டி எப்படி பார்த்துட்டு போனாரு தெரியுமா? என்ன ஒரே ஆக்வர்டா இருந்துச்சு எனக்கு. ஆக்வர்டா இருந்ததா? இங்க இருந்து ஆக்வர்டா இருந்துச்சு. ஏன் போன்ல இருந்து? ஏங்க நான் ரொம்ப டிவோஷனலான ஆளு. இப்போ கூட பாருங்க சாமி பாட்டு வருதுங்க. இது ஆக்வர்டுங்க. என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானே எனக்கும் புரியல. உங்களை நான் சேஃப்டான பேசணும் குடும்ப பொண்ணுன்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. இப்படி இருக்கீங்களேங்க. யாராவது எனக்கு மெசேஜ் பண்ணா இந்த மாதிரி சாமி பாட்டு நோட்டிஃபிகேஷனா வரும். நீங்க சாமி பாட்டு இப்படி சொல்லக்கூடாதுங்க. தப்புங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வேற மாதிரி ஏதோ வந்து கேமரா இருக்கு, நான் பார்த்துட்டேன். நீங்க அப்பவே நான் அவரை நோட்டீஸ் பண்ண, நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்ட்டு. சார் என்ன பண்றீங்க? ஒளிஞ்சிட்டு இருக்கம்பா. ப்ரோ ஒளியாதீங்க. மேலே எழும்புங்க. பார்த்துட்டாங்க. எங்க ப்ரோ உங்களை வைக்க சொன்னேன்? வாங்க ப்ரோ. உண்மையா கேமரா பார்த்துட்டீங்களா? அது கேமரா எதுக்கு வச்சிருக்கோம்னா, எங்கெல்லாம் வந்து ஒரு கியூட்டான ஒரு பொண்ணுலாம் இருக்காங்களோ, பொம்மை இந்த மாதிரி இருக்கவங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி நம்ம வந்து எங்க சேனல்ல வந்து நாங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். பிராங்க்ல உண்மையில எனக்கு தெரிஞ்சு உங்க போன்ல இருந்து அந்த சவுண்ட் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எங்க போன்ல எப்பொழுது நாங்கெல்லாம் குடும்பஸ்தன். ப்ரோ கண்டுபிடிக்க ப்ரோ. அவர் இன்னும் கண்டுபிடிச்சு போட்டுட்டு இருக்காரு ப்ரோ. ஆஃப் பண்ணுங்க ப்ரோ. அதை ஆல்ரெடி பாத்திருக்கீங்களா? எங்க சேனல் பேர் சொல்லுங்க. நெல்லை 360. பரவாயில்லப்பா. ரொம்ப நாள் வீடியோ போடாட்டாலும் பரவாயில்ல, ஞாபகம் வச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. இந்த வீடியோ போடலாம்ல? உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல? ஓகே. ஃபோட்டோ எங்க வீடியோவே எடுத்துட்டு இருக்கோம். ஃபோட்டோ எடுக்கலாம். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நாங்கள் அனுப்பிவிடுறோம். எடுங்க ஃபோட்டோ எடுங்க. இல்ல சேர்ந்து எடுப்போம். நீ எடுல அப்படி செல்ஃபி. ஆனா நான் எடுத்து தரேன். செல்ஃபி இல்ல ஏதாவது கியூட்டா போஸ் கொடுப்பீங்களா பொண்ணுங்க? பயங்கரமா இருக்கடா இந்த ஸ்டில்லு. ஓகே வேற ஸ்டில்லு கொடு. பாருங்க என்ன திறந்து பாருங்க. இந்த வீடியோ போட்டுடலாம்ல? போட்டதுக்கு அப்புறம் டெலிட் பண்ண எங்க வீட்டில் இப்படி சொல்லுதாங்க ப்ரோ, என் லவ்வர் இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி டெலிட் பண்ண சொல்லுங்க. அப்படிலாம் சொல்ல மாட்டீங்களா? ஓகேங்க, தேங்க்யூ. எனிவே உங்க பேரு? வைசால். இல்ல உங்க நேத்து உங்க கனவுல ஒரு பொண்ணு பேரு வைசாலி வந்துச்சு. ஏஞ்சல் பிராங்க்ல இல்ல, உண்மையா நீங்க தாங்க ரெக்க வச்சு வந்தீங்க. இதே சிரிப்பு தானே நான் கேட்டேன். ஏங்க உண்மையில அந்த ஏதோ பாட்டு மாதிரி இருக்குங்க. அதுவா இல்லை நீ சிரிக்கிறதா என்னன்னு தெரியல. ரெண்டுமே வந்து ஈக்குவலாக சிங்க் ஆகுது. ஏன் வேணாம் மறுபடியும் மற்ற சேனல் மாதிரி நம்ம மறுபடியும் வரோம். நீங்கள் தெரியாத மாதிரி ஆக்ட் பண்ணிடுறீங்களா? என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்களா? என்னடா எங்க வீட்டில் என்னடா அடிக்கிறீங்க? ஆக்சுவலாக இவன் யாருன்னு தெரியுமா? நான் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ராங்க் பண்ணோம். அப்போ உனக்கு ஏஜ் என்ன? அப்போ எனக்கு லாக்டவுன் டைம், நான் 7th படிச்சுட்டு இருந்தேன். லாக்டவுனுக்கு அப்புறம் மாஸ்க் கூட 7th. அந்த வீடியோ இப்போ பார்க்கட்டுமா அவங்க? பாருங்க. தம்பி ஒரு சின்ன ஹெல்ப். தலை லாக் ஆயிடுச்சு. ரொம்ப பிடிக்குது. லைட்டாக இப்படி தட்டேன். ஆமாம், தலை லைட்டாக தட்டணுன்னே. அந்த சின்ன பையன் ஓடினான் பார்த்தீங்களா? தெரிச்சு ஓடினானா அவன் தான் இவன். இப்போ இங்கே வந்து என் கூட வந்து பிராங்க் பண்ணிட்டு இருக்கான். ஓகே, வாழ்த்துக்கள். அண்ணா கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்காங்களா? நீங்கள் சிங்கிளா கமிட்டடா? சிங்கிள் தானா? சிங்கிள் தாங்க. யாரு என்ன கேட்டாலும் நீங்க சிங்கிளா கேட்டா இல்ல ரெடி டு மிங்கிள் அப்படின்னு தான் சொல்லுவான். இப்ப எப்படி இல்ல நீ சிங்கிளா? ரெடி டு மிங்கிள். நான் எப்பவுமே சிங்கிள். ஆமா, ரெடி டு மிங்கிள். பப்லாம் போவீங்களாங்க? பப்லாம் போக மாட்டீங்க?
இல்லை உண்மையாக தான் கேட்குறேன். பப்பு போவீங்களா? பப்பு போக மாட்டீங்களா? பப்பு வந்து எப்படி தெரியுமா இருக்கும்? இல்லைலாம் அண்ணன் தங்கச்சியே ஆடிட்டு இருப்பாங்க. உள்ள வந்து அண்ணன் மட்டும் வந்தா வராது, தங்கச்சியும் கூட சேர்ந்து வந்தாதான் ஃப்ரீ என்ட்ரி. அதனால நீ அவங்க கூட வந்துருந்தீங்களா? முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்காங்களா பப்பு போற மாதிரி? அப்படி யாரும் நீங்க சும்மா ட்ரை பண்ண வேண்டியதானங்க? சும்மா ஒரு தடவை பப்பு உள்ள போய் எப்படிதான் இருக்குன்னு பார்க்க வேண்டாமா? ஆஹா பிட்ட போட்டுட்டானே, மனசு மாறிடுவாளோ. நீங்களும் நானும் வர போலாம். போலாமா? சரி வாங்க. மாறிட்டாளே. கை கொடுங்க. தேங்க்யூ. போலாமாங்க? போலாம். ஏதோ ஃப்ரிட்ஜ் டோரை தொட்ட மாதிரி இருக்கு. என்ன சாரிங்க, அவன் கையா ஏதோ ஃப்ரிட்ஜ் டோரை எப்படி பிடிச்சிட்டு இருக்க இப்படி பிடிச்ச மாதிரி இருந்ததோ? ஆமா. ஃப்ரிட்ஜ் டோர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இல்ல அது தப்பு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்காங்களா? எங்க இருக்காங்க? வர சொல்றீங்களா? பிராங்க் பண்ணிடுவாங்களோ ஒரு பிராங்க். அவங்களும் இதாக பிராங்க் பண்ணுறாங்க. ரொம்ப அவங்க இதே உங்க ஃப்ரெண்டுகிட்ட கேட்டால் அவளா உங்க பேர் என்ன சொன்னீங்க? வைஷாலினியா வச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா பார்ப்பாங்க. உங்க ஃப்ரெண்டை கூப்பிடுங்க பார்ப்போம். இதே கூப்பிடுங்க ஃப்ரெண்டை கூப்பிடுங்க. தைரியமா நம்பிக்கையா சொல்றீங்கல்ல, கால் பண்ணி கூப்பிடுங்க. ஃப்ரெண்டை கூப்பிடுங்க. நீங்க தான் பின்னாடி ஏதோ பண்ணீங்க. பின்னாடி எனக்கு கை உள்ளங்க ஏறிச்சு, அவன் சொரிஞ்சு விட்டாங்க. மறுபடியும் சொரிஞ்சு விட்டு 7059 நம்பர் மறந்துடுவேன். 2 வாரத்தை ஏதாவது பேச மறந்துடுவேன். இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் போட்டு எனக்கு ஒரு பிரச்சனை, 2 பசங்க என்னை சுத்து போட்டாங்க, நீ இப்போ வா அப்படின்னு கூப்பிடுங்க. ஓடி வந்துருவாங்க. பாப்பமாங்க. ஓடி வர மாட்டாங்க, இருந்த இடத்துல இருந்து ஓடி வீட்டுக்கு வரலன்னா உங்க ஃப்ரெண்டும் நீங்களும் சேர்ந்து நீங்க எங்க கூட பப்பு வரணும். ஓகேயா? ஓகேயா? ஹலோ இவா. என்ன 2 பேர் சுத்து போட்டாங்கடி. வா இவா கொஞ்சம். எங்க இருக்க? நானா இந்த பார்க்ல தான்டி இருக்கேன். நம்ம மீட் பண்ணுவோம்ல அந்த பார்க்ல. அப்படியா? வா இவா சீக்கிரம் வா. half an hour ஆட்டுமா? இப்போ 20 மினிட்ஸ்ல நீங்க இருக்க. வா. ஓகே ஓகே. எனக்கு ஒரு நல்ல ஐடியா. அவங்க வரட்டும், நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களை ப்ராங்க் பண்ண மாதிரி அவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணுறோம். ஓகேயா? சும்மா ஏதாவது பேசுவோம், அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிவீல் பண்ணலாம். ஓகே உங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்லி. ஓகே சூப்பருங்க. உள்ளங்க அடிக்குது மறுபடியும். வளகாப்புல வளையல் சவுண்டு இப்படி தட்டினா வரும் பார்த்தீங்களா? வளகாப்பு வளையல் சவுண்ட் இல்லைண்ணே. கொலுசா இது? கொலுசு இல்லைண்ணே. அப்புறம் இந்த ஏஞ்சல் நடந்துன்ற சவுண்ட கேட்டுருக்கீங்களா? ரெக்க மட்டும் படப்படன்னு அடிக்கும் தெரியுமா? மலையில் நடந்த காக்காவுக்கு உங்களை சொல்லல. அவங்க ஃப்ரெண்ட் வந்தோடனே இப்போ 20 மினிட்ஸ் ஆகுமா? அது வரை காஃபி ஏதாவது குடிப்பா? சும்மா அங்கே கஃபே இருக்கு, அங்கே பிரியாணி இருக்கு, பிரியாணி போய் சாப்பிடுமா? காஃபி குடிக்கலாமா? ஓகேங்க. கை பிடிச்சிங்கன்னா நான் வருவேன். காஃபி 1/2 போடும். காஃபி பே பூஸ்ட் குடிச்ச மாதிரி தான் இருக்கு. அடியா? ஐயோ பூஸ்ட் கீழே கொட்டிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ ஆர்டிஸ்ட் மாப்ள யூ டிராப்ட் திஸ்டா மாட்டிக்க. என்ன மாப்ள இது கேப்பா? ஓடு நல்லா இருக்கும், உனக்கு சூட்டா இருக்கும். காத்திருந்து காலங்கள் போகுது. காது காட்டுங்க. காதில் பூச்சிட்டான். ஏங்க 20 நிமிஷத்துல வரேன்னு சொன்னாங்க. டைம் வந்து 45 மினிட்ஸை தாண்டி போகுது. இன்னும் உங்க ஃப்ரெண்டு வரல. காஃபின்னு பிரியாணி சாப்பிட்டு வந்தாச்சு. நல்ல ஃபுல் மீல் சாப்பிட்டு வந்தாச்சு. நான் மீல் சாப்பிட்டேன், அவங்க பிரியாணி சாப்பிட்டாங்க. உண்மையில அவங்க எனக்கு தெரிஞ்சு வரமாட்டாங்க. நம்ம வந்து இப்போ பிரியாணி சாப்பிட்ட மாதிரி அடுத்து ஏதாவது படத்தை எடுத்து போயிட்டு வருமா? கால் பண்றேன். ஃபோன் வந்துருச்சு. ஹலோ ஹலோ இவா. வைஷாலி நான் வந்துட்டேன். நீ எங்க இருக்க? நான் பார்க்கிங் கிட்ட இருக்கேன்டி. அங்கேயே இருக்க சொல்லுங்க, நான் வரேன். நான் வரேன்னு சொல்லுங்க. என்ன? ஹலோ இவா, இதோ வரேன். வரியா? ஆமா. நான் வரட்டுமா நீ வரியா? இல்ல நீ அங்கேயே இரு, நாங்க வரோம். ஓகே ஓகே. ஏங்க ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஒரு நல்ல ஐடியா தோணுது. அவனை கேஷுவலாக கூப்பிட்டு அந்த இருக்குல்ல அந்த ஸ்டோன் பெஞ்ச் அதில் உட்கார வைங்க. நாங்கள் வந்து ஏதாவது சின்ன வீடியோ மாதிரி நான் அவங்கள உட்கார வச்சு நான் ஏதோ வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போயிட்டு வாங்க. ஓகே போகலாம் வேண்டாம், சும்மா ஏதாவது ஓரமாக நில்லுங்க. அதுக்கப்புறம் நான் ஓகே டீல் டன். சூப்பருங்க. ஃபோனை என்கிட்ட தான் இருக்கு. அவங்க நம்பர் சொல்லுங்கள். யார் நம்பரு? உங்கள் நம்பர் தான். 63 825. எல்லா நம்பரும் 63 தான் ஆரம்பிக்கா? இருங்க. சப்போஸ் இப்போ நீங்கள் காணாமல் போயிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு கால் பண்ணுவோம்ல. சொல்லுங்கள். 63 63
டக்குனு யாருக்கு கால் வருதுன்னு பார்ப்போம். ஃபோன் என்கிட்ட தான் இருக்குது. உங்கள் கால் வந்துச்சுலாம் கட் பண்ணி விட்ருவேன். விஷயம் வந்துட்டா பிருத்திவி நல்ல டிஸ்கவுண்ட் வந்துருக்குது. வந்துருச்சா? காப்பி அடிச்சிடும். ஓகே ஏங்க உங்கள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வாங்க. ஓகே நல்லா கவனிச்சுக்கோ, அதில் உட்கார வைங்க. ஓகே நாங்கள் அதுக்குள்ளே செட் பண்ணிடுவோம். ஓகே போயிட்டு வாங்க. அப்புறம் கேமரா வச்சுக்கி அந்த இந்த மாதிரி மாற்ற மாதிரி வச்சுருவாங்க ப்ரோ. அங்கே அந்த மரத்துக்கு பின்னாடி போட்டுருங்க. சரி என்ன பண்ணலாம் அவங்கள வச்சு ப்ரோ? ரொம்ப நாள் ஆச்சு. கால் கிளாஸ் போமா? நானும் ஏதோ பயங்கரமாக யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் கண்டென்ட் ஏதாவது புதுசாக கொண்டு வந்து ஏதோ சொல்லுவான்னு நினச்சா. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கால் கிளாஸ் பிடிக்கலன்னு ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்கண்ணே. புரியுது, கால் கிளாஸ் போவோம். ஆனால் அது ஒரு மாதிரி அது கூகுளில் வந்து கால் கிளாஸ்ன்னு அடிச்சிங்கன்னா பிருத்திவின்னு வரும். இல்லை எனக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணாதில்ல, எனக்கே ஏதாச்சும் வந்துடும்ல. ஓகே கால் கிளாஸ் பார்ப்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். அடுத்த வீடியோவில் அவங்க ஃப்ரெண்டுகிட்ட என்ன பண்ணுறாங்கிறத பார்ட் 2ல் பார்ப்போம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அது வரைக்கும்